வணக்கம். நான் ஜெகதீஷ் ரவி. இது 2 நிமிட வரலாறு. இன்னைக்கு தேதி ஆகஸ்ட் 14. இன்னைக்கு என்ன சிறப்பான நிகழ்வு இருக்க போகுது அப்படின்னு கேட்கலாம். ஒரு ஊழ விட்டா எப்படி இருக்கும்? ஊழ விட்டுறது அப்படின்றத எங்க நம்ம கேள்விப்பட்டிருக்கோம்? ஓநாய். ஆமாங்க, இன்னைக்கு உலக ஓநாய்கள் தினம். ஓநாய் அப்படின்னு சொல்லும்பொழுது ஒரு மலையின் உச்சியில் ஒரு முழு நிலவுக்கு பக்கத்தில் இருட்டில் ஒரு ஓநாய் ஊழையிடும்ல, அதை தான் பார்த்துருக்கோம். அதை தாண்டி ஓநாய்களுடைய சிறப்பு என்ன அப்படின்றத யோசிச்சிருக்கோமா? வாங்க 2 நிமிட வரலாறுல டக்குன்னு போய் பார்த்துட்டு வந்துடலாம். ஓநாய்கள் வாழ்நாள் முழுக்க ஒரே இணையுடன் வாழக்கூடிய ஒரு விலங்கு. எவ்வளோ பெரிய காதல்ல இது. யானை எப்படி காட்டினுடைய உருவாக்கம் அப்படின்னு சொல்கிறோமோ, எப்படி புலிகள் சிங்கங்கள் காட்டை அழித்தல் தொழில் செய்து காட்டை சமநிலையில் வைத்திருக்கக்கூடிய விலங்கு அப்படின்னு நம்ம சொல்கிறோமோ, அந்த மாதிரி ஓநாய்கள் இந்த புலியினுடைய குட்டிகளையும் சிங்கங்களின் குட்டிகளையும் உண்டு அழிப்பு தொழிலை கட்டுக்குள் வைத்திருக்கக்கூடிய ஒரு காட்டின் மிகச்சிறந்த சமநிலை விலங்கு தான் இந்த ஓநாய். ஓநாய் அப்படின்னு சொல்லும் பொழுது பரவலாகவே நம்ம நேரடியாக பார்க்கறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப கம்மி. நம்ம எப்படியும் திரைப்படங்களில் தான் பார்த்துருப்போம். இந்த காதல் சொன்னல, ஒரே ஒரு இணையுடன் வாழக்கூடிய விலங்கு ஓநாய் அப்படின்னு, அந்த காதலுக்காகவே இந்த ஆகஸ்ட் 14 உலக ஓநாய்கள் தினத்தை கொண்டாடலாங்க. உலக ஓநாய்கள் தின வாழ்த்துக்கள்.